Yeah, Supravan who was visited our campus. See, அவங்க வந்து எங்க ஸ்டூடண்ட்ஸ்க்கு தேவையான அவேர்னஸ் கொடுத்திருந்தாங்க how to maintain the waste management. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம வெளியில் இந்த ட்ரை வேஸ்ட் எல்லாம் கொடுக்கும்போது அவங்க அதுக்கு மணி கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து இன்ஸ்டா மணிக்கு பதிலாக நிறைய ஸ்டேஷனரிஸ் கொடுத்தாங்க. நம்ம ஒரு சின்ன குப்பையில இருந்து இவ்வளோ பெரிய விஷயத்த கற்றுக் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்குன்றது ஒரு பெரிய விஷயம். இதை இன்டர் ஸ்கூல் ரீசைக்ளிங் கேம்பெயினா நடத்திட்டு இருக்காங்க. ஃபார் திஸ் டீம் அண்ட் சே தேங்க்ஸ் டு தெம் and welcome them for this wow moment to bring the change in the environmental and the surroundings. Thank you.